ஆம்யோகா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகு கஷாயம் ரொம்ப அற்புதமான இந்த கோவிட்-19னால் பாதிக்கப்பட்ட நம்ம மக்களை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த மிளகு கஷாயம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 10 மிளகு, ஏலக்காய் 2, 1/4 ஸ்பூன் சீரகம், 3 ஒன்றா சேர்த்து நச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஆல்ரெடி நச்சு வச்சுருக்கிற சீரகம், மிளகு, ஏலக்காய் ஒன்றா போட்டுடலாம். அதன் கூட கொஞ்சம் துளசி இலைகளையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடுவோம். இது மாதிரி நல்லா கொதித்து இறக்குற சமயத்தில் 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பனை வெல்லம் ஏதாவது நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த சீனி வகைகளை மட்டும், வெள்ளைச்சீனியை மட்டும் சேர்த்துக்காதீங்க. அது உடல் நலத்துக்கு அவ்வளோக்கு நல்லதில்லை. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை இல்லை பனை வெல்லத்தையும் சேர்த்துக்குங்க. போட்டுட்டு நல்லா கிளறிக்கலாம். சரி, நல்லா கொதித்து இப்போ ஏகிற சமயம் வந்தாச்சு, நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 1/2 டம்ளர் வரைக்கும் தான் வந்திருக்கு. இது ஒரு அற்புதமான இந்த சளியை, இந்த கபத்தை, இந்த காய்ச்சலிருந்து நம்மளுக்கு விடுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பானம். சளி, காய்ச்சல், இருமல் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண ஒரு வெப்பநிலை மாற்றம் தான். அதாவது ஒன்று உயர்ந்த நிலையிலையோ இல்லை தாழ்ந்த நிலைகளிலேயோ போகும்போது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றத்துக்கு காய்ச்சல் இல்லைன்னா ஒரு சளி, கபம் கட்டுறது அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு நோய் காணுது. அது ரொம்ப எளிமையான முறைகளில் இந்த கஷாயம் வச்சு நம்ம தவிர்த்துக்கலாம். இதற்காக நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ வேறு ஏதோ மாத்திரையில உடனே வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் துளசி, ஓமவல்லி, இது போல் பல விஷயமான இதை பயன்படுத்தி வந்தாலும் இப்போ நம்ம மிளகு கஷாயம் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப எளிமையாக வீட்டிலையே இந்த கஷாயத்தை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா, கொரோனா வைரஸ்னால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு 2 மணி நேரத்துக்கு இல்லை 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த கஷாயத்தை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம எளிமையாக விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? இதை பயன்படுத்தி உடல் நிலையில் இருக்கக்கூடிய அந்த வெப்ப சமநிலையற்ற அந்த நிலையிலிருந்து அதை சமநிலைக்கு கொண்டு மேலும் மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.